என் கையில் பார்த்துட்ருக்கிறத பார்த்தீங்கன்னா இது ஹேண்ட் ப்ரீடிங் ஃபார்முலா. இது ஒரு ஃபுட்டு. இந்த ஃபுட்டு எப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம காக்டெயில் சிக்குக்கு தீனி கொடுக்குறோங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சூடு பண்ண தண்ணியை கொஞ்சமாக எடுத்து அந்த கொஞ்சமாக இந்த ஃபுட்டை நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு ஃபுட்டு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே கட்டி இல்லாமல் நல்லா கையாலே நம்ம கலந்து நல்லா அதை வந்து நசுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிரஞ்சீவியில் ஏறுதாங்கிறத பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு ஃபுட்டு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியை வச்சு நல்லா ஃபுட்டு சிரஞ்சீவியில் ஏறுற அளவுக்கு வச்சு நீங்கள் காக்டெயில் சிக்குக்கு தாராளமாக ஊட்டலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவங்க வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. தீனி கொடுக்க போகிறோங்கிறது தெரிஞ்சுக்கிச்சு. அதே மாதிரி இந்த சிக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேல்ஸுக்கு இருக்குது, கண்டிப்பாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக காக்டெயில் சிக்ஸ் மட்டும் தான் நான் சேல்ஸ் பண்ணுறேன், அடல்ட் இல்லை. நான் ஒரு 5 பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். 5 பேரில் 4 மியூட்டேஷன் இருக்குது. அந்த உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்து அல்பினோ எடுத்துக்கலாம். அல்பினோ சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டேம் பண்ணி கையில் கொடுத்துருவேன். எல்லாருக்குமே நான் எல்லா சிக்ஸுமே நான் டேம் பண்ணி கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். என்கிட்ட பார்த்திங்கன்னா மியூட்டேஷன் வந்து அல்பினோ ஃபைடு இருக்குது, லூட்டினோ ஃபைடு, நார்மல் கிரே, அப்புறம் அவ்வளோதான் நண்பா. இது பார்த்திங்கன்னா எல்லாமே நான் டேம் பண்ணி தான் நான் கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்குறேன். வேணும்னு விருப்பப்படுறவங்க கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.